Yes, so we can see the teams entering the field right now. It's a cloudy day. On the yellow jersey, we have Tamarachi FC, and on the purple jersey, we have Minerva FC. These are two teams that are playing, and we have the match commissioner have them line up and exit the field right now. Ella, like Football Makkah Plus, all the TWL people, we are all congratulating her. Like, nalla poitaanga, samaya apdi rock pannu vandirunga, engaloda wishes. I think Tamarachi FC is going with a 3-4-3 today. Ellarume attack yerra madriyana or feeling irukku. So full team ஏத்திட்டு இருக்காங்க பாருங்க ஆஃப் லைன் லைக் கிட்டத்தட்ட ஆஃப் லைன் கோட்ல தான் மினர்வாவோட டிஃபென்ஸ் லைன் இருக்கு. They try to play an offside trap. Is that a chance? Oh, good chance. Oh, good attack. Ah, ball இருக்கா? Oh, safely collected by Satya. But well, it was a very dangerous move, don't you think? Minerva is what I would say. என்னதான் தமிழச்சி எஃப்சி வந்து ஆஃப் சைட் ட்ராப் ப்ளே பண்ணாலும் அது எல்லாருமே கரெக்டாக லைன் ஹோல்ட் பண்ணாங்க. குட் டர்ன் தேர். தேர்ஸ் an attack. எக்ஸலென்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்சுவலாக ஆனால் இது 3v2 தான். நல்லா ட்ரிபிள் பண்ண தான் கஷ்டம். ஓ, தட்ஸ் அ ஃபவுல் தேர். That looks like a good shot. Amazing shot, but and goes wide. So let's see if it convert agudha illaya nu goal. That's a good corner. Amazing corner. Who's going to head it? Is that a counter opportunity for Minerva? Illa, it is defended right there. There is someone or the other pressuring for the ball at all times from Minerva's side. So it's a throw in for China Tamilachi FC po. அவங்களும் இப்போது ஸ்லோவாக எல்லோரும் பால் வந்து கிரவுண்ட்லேயே இல்லை, நிறைய ஏரியல் ஷாட்ஸ் தான், ஏரியல் பாசஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆ, ரியலி நைஸ். ஓ, தட் தட்ஸ் அ மிஸ்டேக். நைஸ் டைவ் ஃப்ரம் த கீப்பர். செம்ம செம்மையாக போய் எடுத்துட்டாங்க அந்த பால். ஆக்சுவலாக கீப்பர் நிறைய டைவ் பண்ணி ஃபியூர்லெஸ்ஸாக பிடிக்கும் போது தான் அட்டாக்கர்ஸ்க்கு லைட்டாக பயம் வரும். With three players every single time. They very, cannot very keep true. Doing that all the time. So, if they pass more and if they get those passing opportunities, they should look to do that. Definitely, definitely. If you look at the ball, there is a lot of ball in the area. There is a ball in the area. Amazing, nice clearance from Tamil Chelsea. Oh, is that goal? Oh my God, amazing interception. Wow, passing on the ball. பயங்கரமா போச்சு. Good patience, stop. He waited for the defender to commit and அதுக்கப்புறம் நல்ல பாஸ் போட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்க டிஃபெண்டிங் ஆப்ஷன்ஸ்லாம். பாருங்க சென்டர்ல நிறைய ஓட்ட விடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பியூட் த்ரூ பால். சம்ம த்ரூ பால். தட் வாஸ் an amazing ball. Amazing ball. The perfect for the grass ground to play. சுபாஷ்னி சமயம் எடுக்க ட்ரை பண்ணாங்க. சோ ஷீவிஷ் பிரியா தான் விளையாடிட்டாங்க. இட்ஸ் a she going to pass. I think good decision making. நல்ல beautiful through ball that was nice from Srivishnu Priya. I would like I said அவங்க மூலமா இன்னும் ஆட் ட்ரை பண்ணோம். We have two people in the center. மதுமதி is not going to leave the ball, I guess. செம்மையான டிஃபெண்டிங் அங்க பயங்கரமா இருந்தது. Amazing stuff from Girija also. அவ்வளவு தூரம் அட்டாக்கர்ஸும் பாருங்க இறங்கி ஆடுறாங்க. That was a nice play amazing again. Amazing play. செம்மையா இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. I feel there is a lot more to expect from number 17. அவங்க தான் வந்து there's a good defense. அங்கேயே ஹையா பிடிச்சிருக்காங்க. There's a goal opportunity. Goal போகுமா? Oh. Nice save amazing. And the keeper again. Goes out. Oh. Nice confident keeping from the keeper and there's a corner opportunity. பாத்தீங்களா கிக் போடாம எவ்வளவு சூப்பரா பாஸ் போட்டாங்க. எல்லா டைமும் கிக் லாங் கிக் எடுக்கணும்னு அவசியம் இல்லங்க. அதான் அவங்க வந்து அவங்களோட ஸ்மார்ட்னஸ் காட்டுறாங்க. ஆஹா, மிஸ் பாஸ் ஆயி ரஞ்சிதா டட்க்கு பால். இப்போ அவங்க பாஸ் போடுவாங்களா? இப்போ பால் நிலா கிட்ட இருக்கு. ஆஹா, அமேசிங்கான டிஃபெண்டிங். அகைன் an ஆஃப்சைட். இங்க ஒரு சான்ஸ் யூட்டிலைசேஷன் நடக்குது. கார்னர். ஸோ பயங்கர ஆக்சுவலாக இன்னொன்று சக்தி செட் பீஸ் குவாலிட்டி எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஆமாண்ணா, நாங்களும் வந்து அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டு போகிறாங்க. இவங்க வந்து ஃப்ரீ கிக்ஸு செட் பீசஸில் நல்ல ஒரு சான்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. டிஃபெண்டர் அங்கே இந்த அளவு குவாலிட்டி எதிர்பார்க்கல. அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட். ஏன்னா கீழே வந்து நம்ம எஸ்ஜிஓடியோட எம்எஸ் ஆனந்தகுமார் சார் ஃபஸ்ட் வாட்டி கிரவுண்டில் வந்து பார்த்தாரு. அவரே அதுதான் என்கிட்ட சொல்லிட்டு என்ன தம்பி இப்படி விளாட்றாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த குவாலிட்டி ஆஃப் த கேம் இஸ் வெரி வெரி ஹை. சூப்பர் பாஸ். சூப்பர் பாஸ். அவங்களுக்கு பால் கிடைக்குது. ஃபுல் ஃபீல்டை வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்புறம் யாருக்கு போடணும்னு கிராஸ் அட்டெம்ப்ட் பண்ணுறாங்க. ஒரு டீசென்ட் அட்டெம்ப்ட். டயர்டான கிராஸ் பார்த்தாலே தெரியுது. ஐ திங்க் 45 மினிட்ஸ் பிளஸ் யா. We have the half time whistle. கரெக்டாக நான் சொன்னேன், ஹாஃப் டைம் முடிந்தது.
அவங்க வந்து டீம் ஸ்கோர் பண்ணிரோம் நான் இதை பார்க்கறேன் இவங்க வந்து இவ்வளவு ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணிருக்காங்க நீங்க பார்க்கலாம் நீங்க இப்ப ஃபீல்ட வந்து ফুল வியூல பாக்குறீங்க 4-3-3 வெர்சஸ் 3-5-2 சம மாசா இருக்குதா மினர்வா மினர்வா அகைன் கவிதா பால் ஸ்டில் இன் ப்ளே கவிதா வண்டர்ஃபுல்லான ட்ரிப்ளர் மினர்வாக்கு ஒரு நல்ல சான்ஸ் மினர்வா திரும்ப பால் மினர்வா கிட்ட தான் மாட்டுது எஃப்சி தமிழ் சேர்ந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி பால் ஆடினா இன்னும் ஒரு மூவ் கிரியேட் ஆகும் நினைக்கிறேன் நல்ல அட்டெம்ப்ட் நியர்லி எ கோல் ஒரு நல்ல கார்னர் அருமையான பொசிஷன்ல ஒரு கார்னர் எல்லா கார்னருமே கெத்தா இருக்கியா ஐ திங்க் சி பால் வந்து தமிழச்சி வந்து அட்டாக்க கொண்டு போகவே கஷ்டப்படுறாங்க ஆமா ஆமா நம்மளால பார்க்க முடியுது ஏன்னா மினர்வா வந்து அவ்வளவு அட்டாக் மேல அட்டாக் ப்ளேயர்ஸ் வச்சிருக்காங்க ஆஃப் சைடு ட்ராப் பிக் பண்ணிட்டாங்க சூப்பர் ஷாட் நல்ல ஒரு ஷாட் கோல் ஆஃப் சைடு ஐயோ இல்ல ஆஃப் சைடு இது வந்து ஒரு கிளியரான ஒரு ஆஃப் அது கொஞ்சம் பாத்து இருந்தா ஒரு பயங்கரமான நான் சிப் பண்ணி இருந்தா கோல் ஆக்சுவலா கிளியரானி நல்ல கார்னர் டீஸ் கோல் ஐயோ நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் அத பத்தி கோல் நாம இப்போதான் சொன்னோம் ஆமா கிராஸ் போற மாதிரி போவோம் கோல் போவணும் பர்ன் சொன்னாரு ஒரு அருமையான ஒரு கோல் இது நிஜமாலே கோல் கீப்பரால எதுவுமே பண்ண முடியாது தமிழச்சி தான் ஒரு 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 ஆமா ஒரு கார்னர்ல சூப்பர் கோல் அது சம கோல் ஓகே சோ இது வந்து கேமோட மொமெண்டமே மாத்திரோம் பர்ன் இவ்வளோ நேரம் வந்து எஃப்சி தமிழ்ச்சி அவங்களோட டாமினேஷன் காட்டிட்டு இருந்தாங்க ஆமாம் ஆனால் இது கட்டது இன்னும் அட்டாக்காக இருப்பாங்கன்னு தோணுது இப்போ வந்து நம்ம மினர்வா என்ன பண்ண போகிறோம் ஒரு நல்ல ஷாட் நல்ல கார்னர் மினர்வா புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஜஸ்ட் கன்ஃபர்மேஷன் பெனால்டி ஹேண்ட் பாலா என்ன கேம் இப்படி தலைக்கீழ திரும்புது வந்து எதிர்பார்க்காத இதெல்லாம் நாங்கள் வந்து யுவராணி கோல் அடிச்சிட்டாங்கன்னு அனிமேஷன் போடுறதுக்குள்ளே இங்கே அடுத்த பெனால்ட்டி வந்துடுச்சு பெனால்ட்டி எடுக்க போகிறது யார் பெனால்ட்டி எடுக்க போகிறது யார் ஃபார் மினர்வா எஃப்சி மினர்வா எஃப்சிக்கு ஒரு நல்ல சான்ஸு டாப் கார்னர் பை கவிரத்னா சூப்பர் கோல் கவிரத்னா ஃபிளாக தூக்கிடலாம் தொட்டா தூக்கிடலாம் அப்படின்னு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அம்மையான இப்ப ஸ்லோலி ஐ கேன் see that மினர்வா வந்து அட்டாகிங் ரைட்லயே வெச்சிருந்தாங்க இப்ப ஸ்லோவா சுஜாக்கு சான்ஸ் கிடைக்குது சுஜா அமேசிங்கான சான்ஸ் சூப்பர் ரன்னிங் வாட் எ சேவ் ஓஹோ பால் ஸ்டில் இன் ப்ளே இஸ் தேர் an injury இஸ் தேர் an injury எஸ் தேர் சீம்ஸ் டு பீ an injury இந்த லைனா டீ பாக்ஸ் விட்டு பால் வெல்ல வரல தி கீப்பர் ஹஸ் டு கெட் அப் தேர் இஸ் நோ अदर வே ஓகே எக்ஸாக்ட்லி That is amazing first up from Madhumati. She's going to under 17 Indian camp. So I think we all wish her well to do better. Sujaka chance kadakida. Shoot panna porangala. Ah nalla ball like a nalla ball. Aha Girija kaal vechaanga goal. Aha miss aidiche. Again center la yaarume illanga attend panar. Or honorable chief minister of Tamil Nadu Stalin MK Stalin. So yeah. amazing okay. people supporting Number the beautiful sport. Out. Number 12 out. Madhumati out and Gayatri in for Minerva. சத்யா வந்துருக்கு என்ன லைக் ஷீஸ் ஹேட் ரிலேட்டிவ்லி லெஸ் திங்ஸ் டு டூன் தான் சொல்லுவேன் கம்பேர் டு நிவேதா நல்ல ஸ்கில் அமேசிங்கான ஸ்டஃப் ஃப்ரம் ஜோசி நம்பர் 15 ஆஃப் மினர்வா எஃப்சி ஹேமலதா ப்ளஸ் இந்த டயர் ஆட்லெலாம் காட்டுவாங்களே ஆல் கிளைமேட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும் கொஞ்ச நேரம் மழை அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு மெட்ராஸ் இவங்களை போட்டு ஹாரி என்ன எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா ஐ வாஸ் எக்ஸ்பெக்டிங் கோச்சஸ் டு சப்ஸ்டியூட் தேர் பிளேயர்ஸ் either to go for the forced substitution ada irukke ellame injury based substitution ada irukke tactical substitution namba vandu first half la paatha ore oru vishayam mattum dhaan nalla ball yuvraniku nalla chance kadaikudhu rounding the keeper goal fresh legs nee sonna fresh legs dhaan ulle vandirukke number 17 kritika shree suja va replace panni ulle vandanga yuvrani fantastic ball suja va replace panni ulle vandirukke ஆக்சுவலாக நீ சொன்ன அந்த டயர்ட் மேட்ரு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுதான் டக்குன்னு நின்றுட்டாங்க எல்லாரும் எல்லாரும் யோ பண்ணி நின்ன மாதிரி இருந்தது யூஸ்வலாக வந்து கோல் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க இந்த பிளேயர் ஹரி விஷ்ணு பிரியா தமிழச்சியில் நம்பர் 19 விஷ்ணு பிரியா இவங்க தான் ஒரு மாதிரி நல்ல சான்ஸ் குயின் யுவராணி யுவராணிக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு ஓடுங்க கோல் கீப்பர் ஓ யுவராணி என்ன மாதிரி கம்போசர் Oh my god
குயிக் சக்சஷனில் ரெண்டு கோலு மினர்வாக்கு இப்போ மினர்வா கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. யூ கேன் சீ தட் இங்க தமிழ் அச்சிக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் பீக்ல இருக்கு. ஓகே தி கேம் கம்ஸ் டு an end. வண்டர்ஃபுல் கேம், வண்டர்ஃபுல், பயங்கர குவாலிட்டி கேம். இந்த குவாலிட்டி வந்து பயங்கரமாக இருந்தது. இன்ஃபேக்ட் வெரி ஈவன்லி பாய்ஸ்ட் கேம். ஐ திங்க் ஸ்கோர் லைன் 3-1 சொல்றது ரொம்ப அன்ஃபேராக இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் கேமே ஹரி கைவெளி நிறைய கோல் அடிச்சிருந்தாலும் என்னோட பிளேயர் டு வாட்ச் அவுட் ஃபார் வந்து யுவரானி தான்.